ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம வெங்காய சட்னி செய்யறதுக்காக ஒரு 2 கை அளவு சின்ன வெங்காயம், 3லேருந்து 4 தக்காளி, கொஞ்சமா கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் 6லேருந்து 7 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கோம். இப்போ ஒரு கடாயில் 2 கரண்டி எண்ணெய் விட்டு எண்ணெய் லேசாக சூடானதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த காஞ்ச மிளகாவும் வெங்காயத்தையும் நம்ம சேர்த்து லேசாக வதக்கிக்கலாம். லேசாக வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த புதினா கருவேப்பிலையை சேர்த்துட்டு கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருந்த தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் சீக்கிரமாக வதக்கணுன்றதுக்காக உப்பு சேர்த்து வதக்கிக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் 3 கரண்டி எண்ணெய் சேர்த்து ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகுளுத்தம் பருப்பு, கூடவே பெருங்காயம் தேவைக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கலாம். கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி அரைச்சி வச்சுருந்த வெங்காய தக்காளி பேஸ்ட்டை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த சமயத்தில் நீங்கள் உப்பு சரி பார்த்து சேர்த்துக்கலாம். 3லேருந்து 4 நிமிஷம் பச்சை வாசனை போகிறதுக்காக நம்ம நல்லா வதக்கிட்டு அடுப்பை நிறுத்திடலாம். ஸோ இவ்வளோ தான், ரொம்பவே ஈஸியான வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.